ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ அரிசி போட்டு சிக்கன் பிரியாணி செய்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் 1 கிலோ, சீரக அரிசி 1 கிலோ, வெங்காயம் 400 கிராம், தக்காளி 450 கிராம், இஞ்சி 150 கிராம், பூண்டு 175 கிராம், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கேன். பச்சை மிளகாய் 6 நம்பர், அதோட காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் 1, புதினா கொத்தமல்லி 1 கட்டு, தயிர் 1/4 லிட்டர், முந்திரி 10, கசகசா 1 டீஸ்பூன், பட்டை 5, கிராம்பு 10, ஏலக்காய் 8, சீரகம் மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், பட்டை கிராம்பு தூள் 1/2 டீஸ்பூன், நெய் 150 ml, எண்ணெய் 150 ml. இப்போ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பிரியாணி செய்கிற பாத்திரத்தை வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. பிரியாணி செஞ்சு முடித்தோம்னா பிரியாணி பாத்திரத்தில் பாதி அளவு தான் இருக்கணும். அந்த அளவு பாத்திரத்தை பெருசாக வச்சுக்கோங்க. பாத்திரம் நிறைய பிரியாணி இருந்துச்சுன்னா பிரட்ட கஷ்டமாக இருக்கும், அரிசியும் உடஞ்சிரும். பாத்திரம் சூடானதும் 100 ml மட்டும் நெய் ஊற்றிக்கங்க. 150 ml எண்ணெய் ஊற்றிக்கங்க. 50 ml நெய் லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானதும் பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி இலையை போட்டு கிராம்பை வெடிக்க விடுங்க. அடுத்தது வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வெங்காயத்தை கருக விட்டுட வேணாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அடுத்தது கீறி விடாத முழு பச்சை மிளகாயை சேர்த்துக்கங்க. அப்போ தான் விதைகள் பிரியாணியில் விழுகாமல் இருக்கும். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கிக்கங்க. தேவைப்பட்டால் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் 1 பங்குன்னா மிளகு 2 பங்கு சேர்த்து கசந்துடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதிலிருந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பையும் கசகசாவையும் 1/2 மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு விழுத அரைச்சி எடுத்து அதை சேர்த்துக்கங்க. முந்திரியும் கசகசாவும் ஆப்ஷனல் தான். அதை சேர்க்கும்போது பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இந்த மசாலால கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கங்க. சிக்கனை நல்லா பெரட்டி விட்டு அதில் பாதி அளவு புதினா கொத்தமல்லியை சேர்த்து கிண்டிக்கங்க. சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 300 ml தண்ணி சேர்த்து வேக விடுங்க. இந்த தண்ணி சிக்கன் வேகிறதுக்காக மட்டும்தான், இது பிரியாணியோட தண்ணி அளவில் சேராது. அரிசி 1 கிலோனா அது படியில் 1.25 படி அரிசி அளவு இருக்கும். அரிசியை பிரியாணி மசாலாவில் சேர்க்குறதுக்கும் 1/2 மணி நேரம் அல்லது 3/4 மணி நேரம் முன்னாடியே 2 தடவை கழுவி நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி பழைய அரிசியா புது அரிசியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அரிசியை கழுவுனதும் ஃபஸ்ட் டைம் தண்ணி நல்லா திக்காக இருக்கும். அப்படி இருந்தால் அது பழைய அரிசி. புது அரிசியாக இருந்தால் தண்ணி ரொம்ப நீத்தாப்பில் இருக்கும். நான் எடுத்துருக்கிறது நல்லா பழைய அரிசி. தண்ணி எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். சிக்கனை நல்லா அடி ஒட்டிடாமல் கிண்டி விட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. சிக்கன் 3/4 பதம் வெந்தால் போதும். சிக்கன் ஓரளவு 3/4 பதத்துக்கு வெந்துடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. மீதி தம்மில் வெந்துக்கும். ஃபஸ்ட்டே ரொம்ப வெந்துடுச்சுன்னா அப்புறம் உடஞ்சி போயிடும். சிக்கன் வெந்ததும் மசாலாவில் இருந்து சிக்கனை தனியாக எடுத்துடுங்க. சிக்கனோடையே தண்ணியை ஊற்றினோம்னா சிக்கனில் உள்ள உப்பு காரம் தண்ணியில் இறங்கிடும். அதனால் சிக்கன் கொஞ்சம் சப்புன்னு தெரியும். அதனால் சிக்கனை தனியாக எடுத்துட்டு தண்ணியை ஊற்றுங்க. தண்ணி அளவு எப்படின்னா, நம்ம எந்த படியில் அளக்குறோமோ அதில் 1 பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது 1 படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி. பழைய அரிசியாக இருந்தால் 1.5 மடங்கு எடுத்துக்கோங்க. புது அரிசியாக இருந்தால் அதில் 1.5 மடங்குல இருந்து 100 ml தண்ணியை குறைச்சிக்கோங்க. இப்போ மசாலாவில் தண்ணியை சேர்த்துட்டு மீதி உள்ள கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்து அரிசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதித்ததும் அரிசியை நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ் நல்லா ஃபுல் ஹீட்லேயே இருக்கட்டும், சிம்மில் வச்சிடக்கூடாது. அரிசியை போட்டதும் எலுமிச்சம்பழம் சாறை சேர்த்துக்கங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு வேக விடுங்க. அரிசியும் தண்ணியும் ஓரளவு ஈக்குவலாக வர ஸ்டேஜில் சிக்கனை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உடனே உப்பு காரம் செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தலைன்னா லைட்டாக உப்பை சேர்ந்து தண்ணி இருக்கும்போதே கலந்து விட்டுக்கலாம். ஃபுட் கலர் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க. ஃபாயில் ஷீட் இருந்துச்சுன்னா ஃபாயில் ஷீட் போட்டு தம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஈரத்துணியை சுருட்டி பாத்திரத்தோட மேலே வச்சுட்டு
உடனே மூடி தம் போட்டுடுங்க. பாத்திரத்துக்கும் கீழே பழைய தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு பாத்திரத்தை அது மேலே வச்சு தம் போடுங்க. மூடி மேலே சூடான தண்ணி இருந்துச்சுன்னா அதை வெயிட்டாக வச்சுக்கோங்க. தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் 1 நிமிஷம் ஃபுல் ஹீட்டில் வச்சு சிம்மில் வச்சுடுங்க. தம் போட்டு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே மேலால் உள்ள சாப்பாடை லைட்டாக ஒரு பெரட்டி விடுங்க. அடி வரைக்கும் கிண்டிட வேணாம். மேலால் உள்ள சாப்பாடு அரிசியாக இருந்துடக்கூடாதுன்றதுக்காக லேசாக கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் மீதி உள்ள 50 ml நெய்யை ஊற்றி பெரட்டி விடுங்க. ஆவி ரொம்ப வெளியே போகிறதுக்குள்ளே தட்டு போட்டு மூடி 20 நிமிஷம் தம் போடுங்க. ஸ்டவ் சிம்லையே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சீரக சம்பா பிரியாணி ரெடி.